வணக்கம் உறவுகளே. அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிளில் இன்றைக்கி ஒரு ஜாண்டியர் டிராக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த வண்டியை பற்றி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் 5045D 4x4 டிராக்டர். இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022. இந்த டிராக்டரோட ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரோட தான் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட எஸ்டாபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பர் இருக்குது, டாப் இல்லை இந்த வண்டியில். இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயரும் ஒரு 50% இருக்குது. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45 ஹெச்பி கேட்டகரியில் வருது இந்த வண்டி. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோடு வருது. வண்டியோட மேனின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த கிராட்சி எதுவுமே கிடையாது. பெயிண்ட்டும் நல்ல கம்பெனி பெயிண்ட் அப்படியே இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7,50,000 ரூபா சொல்கிறாரு ஓனர் தரப்பில் இருந்து. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பக்கத்தில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை பார்த்து செக் பண்ணி வண்டியோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்களை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.